ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மதர் அண்ட் சன் கிச்சன். இப்போ நம்ம சேனலில் இஞ்சி கஷாயம் எப்படி பண்ணுறதுன்றதை பற்றி பார்க்கலாம். என்னென்ன பொருட்கள் தேவைன்றதை பற்றி பார்க்கலாம் வாங்க. இந்த ஸ்பூன் வழக்கமாக நம்ம சாப்பிட்றதுக்கு பயன்படுத்துகிற ஸ்பூன் தான். இந்த ஸ்பூன் வச்சு தான் ஒவ்வொரு பொருளையும் நான் அளவாக எடுத்து வைக்க போகிறேன். மல்லி விதை இது 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு 1 ஸ்பூன், சீரகம் 2 ஸ்பூன், பூண்டு 7 பல்லு, அப்புறம் ஒரு பெரிய துண்டு இஞ்சி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நான் எடுத்து வச்சிருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். தேவைக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க, அப்போ இன்னும் நல்லா அரைக்க முடியும். இந்த வீடியோவில் இப்போ காமிச்சிருக்கிற மாதிரி நல்லா அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுருக்கிற அந்த இன்க்ரீடியன்ஸை இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் கொட்டி வச்சுக்கலாம். இன்றைக்கி நான் இந்த கஷாயத்தை 4 பேருக்கு பண்ணுறேன். அதனால் 200 ml கிளாஸில் 4 கிளாஸ் தண்ணி ஊற்றுறேன். 4 பேருக்கு பண்ணுறனால இப்போது மொத்தம் 800 ml தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்து இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடுங்க. இந்த மாதிரி கொதித்த உடனே அடுப்பை ஃபுல்லாக குறைச்சி வச்சுட்டு அரை மணி நேரம் மேலே ஒரு தட்டை வச்சு மூடி மிதமான சூட்டிலே வச்சுருங்க. அரை மணி நேரம் நல்லா கொதித்து வற்றி வந்த பிறகு நம்ம அரைச்சி சேர்த்துருக்கிற எல்லா இன்க்ரீடியன்ஸையும் வடிகட்டி எடுத்துடலாம். அப்புறமா ஒரு அரை எலுமிச்சம்பழம் சாறு சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் கசக்காது, ஆனால் இனிப்பு வேணுன்றவங்களுக்கு தேன் தேவைக்கு சேர்த்துக்கலாம். எக்காரணத்து கொண்டும் ஜீனி சேர்த்துற வேணாம். இந்த கஷாயத்தை உடல் சோர்வு, தொண்டை வலி, காய்ச்சல் இருக்கிறவங்களுக்கு நம்ம கொடுக்கலாம். பொதுவாகவே இந்த கஷாயத்தை வாரத்தில் 2லிருந்து 3 நாட்கள் காலையிலும் மாலையிலும் உணவு உண்பதற்கு முன்போ இல்லை உணவு உண்ட பின்னரோ நம்ம எடுத்துக்கலாம். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை எல்லாருமே இந்த கஷாயத்தை எடுத்துக்கலாம். குழந்தைகளுக்கு மட்டும் கொஞ்சம் அளவை குறைச்சி கொடுத்துக்கலாம். இந்த கஷாயம் நோய் எதிர்ப்பு சக்தியை உடலில் அதிகரிக்கிறதுனால அடிக்கடி நோய்வாய்ப்படுற குழந்தைகளுக்கு இது ரொம்பவே நல்லது. இஞ்சி கஷாயம் எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ பார்த்தோம். என்னோட நெக்ஸ்ட் வீடியோ டைமண்ட் சிப்ஸ் எப்படி பண்ணுறதுன்ற வீடியோ காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.